ஓகேவா? பத்தாச்சு. பபுள்ஸ் வரும்போது தாளிச்சு கொட்டிக்கலாம். நான் ஆன் பண்ணிட்டேன். புரியுதா? கீழே கொஞ்சம் கீழே. புரியுதா? கீழே கொஞ்சம் கீழே. புரியுதா? ஓகேவா? இதுதான் தாளிப்பு. ஆக்சுவலி இது நிறைய பேர் பண்ணுவாங்க. அப்படியே சுற்றி விடு. இந்த ரசத்தை சாப்பிட்டு பாருங்க. டக்குன்னு எடுத்துரு, அதை அப்படியே சுற்றட்டும். வாவ், நாங்கள் இப்படிதான் ரசம் பார்த்துக்குங்க, என்ஜாய் பண்ணுங்க சாப்பிட்டு பார்த்துட்டு. சாப்பிட்றதா ஒரே ஒரு அழகு தான் வச்சாங்க, அதையும் நீங்கள் சாப்பிட மாட்டேங்கிறீங்க. ரசம் வாசனையே நல்ல கும்முன்னு இருக்குடி. சாம்பார்